எடுத்து பாருங்கக்கா, பிடிச்சிருந்தா எடுத்து பாருங்க அப்பப்ப அது எது அங்கங்க வச்சிருங்க. அப்புறம் பிரைஸ் உங்களுக்கும் தெரியாது, நீங்களே இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, பிரைஸ் உங்களுக்கு தெரியாது. வணக்கம்மா, வாங்க அங்கங்க அந்த அக்கா நம்ம கடை சாரி தானே. நான் சொன்ன எந்த ஊரு நீங்க? கோபில இருந்து வரீங்களா? நான் சொன்னதுக்காக தான் இந்த சாரி கட்டிட்டு வந்தீங்க. வீடியோல சொல்லியிருந்தோம் வரவங்க எல்லாம் கண்டிப்பா நம்ம கடை சாரி கட்டிட்டு வரணும். அதுக்காக நம்ம கடை சாரி 500 550 or 500 அந்த ரேஞ்சில இருக்கும். வணக்கம்மா. கோயம்புத்தூரா? சரிம்மா சரிம்மா. இங்க ஃப்ரீயா பாருங்க, இங்க கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கு. முன்னாடி இடம் இருக்கு, அங்க குடோன்ல பாக்கலாம். 3 ஃப்ளோருக்கு அங்கேயும் இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, ஃப்ரீயா பாருங்க. எங்கேயோ ஒன்னு ஐடியா சேல்ஸுக்கா? சரி, இங்க முடிஞ்சளவு பாருங்க, நான் சேல்ஸுக்கு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி விடுறேன். சொல்லுங்கம்மா. நூல் போட குடோன்ல இருக்குமா? நீங்க வாங்க, உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன்.